Assalamualaikum everyone, welcome back to another beautiful vlog. Hope you all doing good. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ரெசிபியோடு தான் நான் வந்திருக்கேன். ஈவினிங் டைமில் ருசியாக சாப்பிட்றதுக்கு 3 பொருளில் மிச்சம் சாஃப்டான இந்த மாதிரி ஒரு சாஃப்டான கேக்கை நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன், இட்டாலியன் கேக் ரெசிபி. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், இந்த ட்ரை பண்ணியும் பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய, அதுவும் 3 பொருளை வச்சு இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான கேக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தான் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்ம பேக்கரி இல்லை ஷாப்பில் இருந்து நம்ம கேக் அதெல்லாமே வாங்கி சாப்பிட்டாலுமே வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்றது சுகமே தனி தான். ஸோ நம்ம வீட்டில் ஈஸியாக ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாக செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபி தான் இது. அதுவும் குறைஞ்ச அளவு இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த அளவுக்கு டேஸ்டியான கேக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 கிராம்ஸ் மாதிரி தான் ஆல் பர்பஸ் ஃப்ளார் தேவைப்படும். கொஞ்சமாக தான் நம்ம ஃப்ளார் சேர்த்துக்கிறோம். அதுக்கு ஒரு 2 முட்டை தேவைப்படும். 90 கிராம்ஸில் சுகர். இது 3 தான் மெயின் இன்க்ரீடியன்ஸே. ஃபர்ஸ்ட்டுக்கு ஃப்ளார் எடுத்து வேறையாக ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். சின்னவங்க இருக்கிற வீட்டில் திடீர்னு ஏதாச்சும் அடிக்கடி செய்ய வேண்டி இருக்கும். காலையில் எழுமினதுமே இல்லைனா ஈவினிங் தூங்கி எழுமினதுமே ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படி பசி அப்படின்னு கேட்குற நேரம் டக்குன்னு அவங்களுக்கு ஃபேவரட்டான மாதிரியான செஞ்சு கொடுக்குற ரெசிபிஸ் எல்லாமே நம்மளோட ஃபிங்கர் டிப்ஸில் எப்போவுமே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிப் தான் இது. எனக்கு எஸ்லின் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் கேக் எல்லாமே சரியாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். எஸ்லின் மட்டும் இல்லை, யூஸ்வலாகவே வீட்லேயும் இந்த கேக் அடிக்கடி பண்ணுவோம். ஈஸியாகவும் பண்ணலாம், அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த பீட்டர் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன், பட் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இது எப்போ எஸ்லின்னு பார்த்தாலுமே என்னமாலும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இதோட பாக்ஸ்டேல பார்த்திங்கன்னா வெஃபல் எல்லாமே இருக்கும் இல்லையா. ஸோ டெய்லி மம்மி வெஃபல் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு பேர் தெரியாது, பட் அதை காட்டி கேட்பாங்க இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான டைம் இன்னும் கிடைக்கல. வெஃபல் மேக்கர் ஒன்றும் வாங்கணும் எஸ்லினுக்காக அப்படின்னு நினச்சிட்டும் இருக்கேன். ஸோ இனி கேக் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு 2-3 முட்டை வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 3 முட்டை யூஸ் பண்ணினோம் அப்படின்னா இன்னும் கேக் ரொம்ப டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா 90 கிராம்ஸ் ஃப்ளார், 90 கிராம்ஸ் சுகர், அதுக்கு ஒரு 3 முட்டை மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் விரும்பினா 2 சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவுமே நான் இதில் சேர்க்க போகிறதில்ல, மில்க் ஆயில் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. மெயினாக இந்த 3 இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் இதில் சேர்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த 3 முட்டையுமே உடைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இந்த இட்டாலியன் ஸ்பாஞ்ச் கேக்கோட ஸ்பெஷலே இதோட சாஃப்ட்னஸ் தான். அந்த அளவுக்கு இந்த கேக் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த கேக் பண்ணதுக்கு கண்டிப்பாக நம்ம எலக்ட்ரிக் பீட்டரை யூஸ் பண்ணி தான் பீட் பண்ணணும். ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா அதோட அந்த சாஃப்ட்னஸும் அடுத்து நல்லாவே பீட் ஆகி வரும். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த முட்டையை மட்டும் சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அதுக்கப்புறமா நம்ம 90 கிராம் சுகரையும் சேர்த்து நல்லாவே பீட் பண்ணிக்க வேணும். ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு க்ரீம் மாதிரியான ஒரு திக்னஸோட இந்த கன்சிஸ்டன்சி லெவல் வரும். ஹை ஸ்பீடில் நல்லாவே ஒரு 10 மினிட்ஸுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பீட் பண்ணுறதை வச்சு தான் இந்த கேக்கோட சாஃப்ட்னஸே டிபெண்டாகவே இருக்கும். ஸோ நல்லா இதை பீட் பண்ணதுக்கப்புறமா இனி நம்ம இதில் ஃப்ளாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 90 கிராம் அந்த ஃப்ளாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதோட முக்கியம் என்னென்னா இதோட குவான்டிட்டி தான். ஸோ அதை நல்லாவே பார்த்துக்கோங்க. 90 கிராம்ஸ் சுகருக்கு 90 கிராம் ஃப்ளா தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த கேக்கோட ரெசிபியை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், தேவைன்னா நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். 90 கிராம்ஸ் மாதிரி ஆல் பர்பஸ் ஃப்ளார் எடுத்துருந்தோம் இல்லையா. ஸோ அதோட கொஞ்சமாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மாதிரி பேக்கிங் பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது 2 சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். ஸோ அது நல்லாவே பார்த்திங்கன்னா லம்ஸ் கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு பயணம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பெஸ்ட்டான ஒரு கேக் பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஸோ ஃப்ரிட்ஜில் முட்டையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்ட்ரா போட்டு செய்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் ஃபர்ஸ்ட் வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா தான் நீங்கள் அதை செய்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது டிப் என்னென்னா, நீங்கள் கேக் பேக் பண்ணுற நேரமே எப்படியுமே பார்ச்மெண்ட் பேப்பரை யூஸ் பண்ணுங்கள். அப்போ ஈஸியாக உங்களுக்கு பர்ஃபெக்டான கேக் பண்ணலாம். ஸோ அந்த மோட்லேருந்து ஈஸியாக உங்களுக்கு அதை கலட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். 3வது டிப், நம்ம நிறைய பேர் விடுற மிஸ்டேக் தான்.
அதாவது கேக் நீங்கள் பேக் பண்ணுற நேரம் லோவர் டெம்பரேச்சரில் மிச்ச நேரம் வந்து பேக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து குயிக்காக செய்யணும் அப்படின்றதுனால டெம்பரேச்சரை கூட்டி வச்சுட்டு டைமையும் வந்து குறைஞ்ச டைமில் பேக் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து சாஃப்டாக வந்து செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து டெம்பரேச்சரை குறைச்சி டைமை டியூரேஷனை கூட எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வச்ச டைமிங்கில் கேக் வந்து பேக் ஆகிட்டா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம நைஃப் இல்லைனா வந்து ஸ்பூனை யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து டூத்பிக்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் டூத்பிக்கால் குத்தி பார்க்குறப்போ அந்த டூத்பிக்கில் கேக் எதுவுமே ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா கேக் வந்து ஃபுல்லாகவே பேக் ஆகிருச்சு அப்படின்னு அர்த்தம். சடன்லி எஸ்லி வந்து கேட்டதுனால தான் இன்றைக்கி கேக் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தேன் ஆயில் பேப்பரோ பேஷ்மெண்ட் பேப்பரோ வந்து வீட்டில் அவைலபிளாக இருக்கல. ஸோ அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா பட்டரை வந்து பூசிட்டு அப்புறமா வந்து போடுவோம் அப்படின்ட்டு மோல்டுக்கு இதை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேன். பட் உங்கள்கிட்ட வந்து ஆயில் பேப்பர் இல்லைன்னா பேஷ்மெண்ட் பேப்பர் இருக்குதுன்னா கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ப்ரீஹீட் பண்ணின அவனில் 170 டிகிரிஸில் 30லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் இந்த கேக் பேக் பண்ணலாம். ஸோ நார்மலாகவே 40 மினிட்ஸ் அப்படின்றது கணக்கான ஒரு டைம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 40 மினிட்ஸ் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னால இந்த கேக் ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற இந்த பேன் வந்து கொஞ்சம் வந்து வித் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். ஸோ லென்த் வந்து குறைவாக தான் இருக்கும். இந்த கேக் நீங்கள் இந்த நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு 12 சென்டிமீட்டர் பேன் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒசரமாக வார நேரம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். என்கிட்ட அந்த சைஸில் பேன் வந்து அவைலபிளாக இருக்கல அப்படின்றதுனால தான் நான் இந்த பேனை வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். சூப்பர் சாஃப்டான நம்மளோட இட்டாலியன் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். உங்களோட சின்னவங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். வீக்குக்கு எப்படியும் 2-3 தடவையாலும் செஞ்சு கேட்பாங்க. யூஸ்வலாக பண்ணுற நம்மளோட ஸ்பாஞ்ச் கேக் எல்லாமே பட்டர் கேக்லேருந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் இது. ஏன்னா கொஞ்சமாக தான் நம்ம வந்து ஃப்ளாவும் சேர்த்திருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எக் மட்டும் தான். எக்கை எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த கேக் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு சிம்பிளான அதே நேரம் வீட்டில் பண்ணக்கூடிய ஈஸியான குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸோட குறைஞ்ச செலவில் செய்யக்கூடிய இன்னொரு அழகான ரெசிபியோடையும் உங்களை சந்திக்கிறேன். இந்த ஈவினிங்க்கு உங்களோட டீ டைமுக்கு இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்களோட லவ்ட் ஒன்னுக்கு இதை செஞ்சு கொடுத்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட இன்னொரு அழகான விலாகில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். until then bye bye from Sara. டேக் கேர், பபாய். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை கொடுத்து இன்னும் மோட்டிவேட் பண்ணுங்கள். லவ் யூ லாட். பாய்.